Hello, my dear friends and viewers. Welcome back to our My Dear COOKU. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் டெய்லி யூஸ் பண்ணுற கார்னிஷிங் பண்ணிக்கிற அந்த க்ரீன் சில்லிஸ் இல்லை கொரியாண்டர் லீவ்ஸ் அப்படி இல்லைனா கறி லீவ்ஸ் இதெல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா அப்படியே வச்சோன்னா ஒரு 2-3 டேஸ்க்குள்ளே என்ன ஆகும், ஒன்று காஞ்சி போயிடும் இல்லைனா அழுகி போயிடும். ஸோ இதை எப்படி சேஃப் அண்ட் செக்யூராக ஃப்ரிட்ஜில் ஃபார் லாங் டேஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்ற டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஒவ்வொரு ஹோம் மேக்கரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமான டிப்ஸ். ஃபஸ்ட் வந்து நான் கொரியாண்டர் லீவ்ஸ் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ண போகிறோன்னா, க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதை அப்படியே கட் பண்ண போகிறோம். அந்த வேறு பகுதி அந்த ஸ்டெம் எல்லாம் என்ன பண்ண போகிறோம், தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எது வீட்டில் அவைலபிளாக இருக்கோ அந்த கண்டெய்னரில் என்ன பண்ணலாம், நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் கறி லீவ்ஸ் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஸ்டெம்லேருந்து அந்த லீவ்ஸை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு ஸோ அதையுமே நான் வந்து ஒரு கண்டெய்னரில் போட போகிறேன். அப்புறமா க்ரீன் சில்லி இருக்கு இல்லையா, அதில் அந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வேணால் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துகிட்டு அண்ட் கொரியாண்டர் லீவ்ஸ், கறி லீவ்ஸ் இது எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம பாக்ஸில் க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நம்ம டெய்லி பண்ணுற குக்கிங் எல்லாத்துக்குமே இதுக்கு கார்னிஷிங்க்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் அரோமா கொடுக்குறதுக்கு இதை யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ பாருங்கள் ஃபைனலாக எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோன்னா, க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஃபார் 1 week to 10 days உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது. க்ரீன் சில்லியாக இருக்கட்டும் இல்லைனா கொரியாண்டர் லீவ்ஸாக இருக்கட்டும் அண்ட் கறி லீவ்ஸ்லையும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. டெய்லி பேசிஸில் நம்ம இதை யூஸ் பண்ணணும். ஸோ தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங் திஸ் சேனல். இஃப் யூ ரியலி லைக்ட் இட் தென் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் அண்ட் லைக், கீப் சப்போர்ட்டிங் அஸ். See you.